ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த அதிர்ஷ்ட எண்ணெய் தொட்ட உனக்காகவே நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு அதிர்ஷ்டசாலியாக மாறும்படி இந்த சாயப்பா உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் வீட்டு கதவை தட்டி உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். ஒன்றுங்கிற எண்ணெய் தொட்டிருந்தீன்னா உன் வாழ்க்கையில் நீ ஒரே இடத்துல மிகப்பெரிய அளவில் உயர்ந்து ஜெயிக்க போகிறன்னு அர்த்தம். 2ங்கிற எண்ணெய் தொட்டிருந்தீன்னா 2 மடங்காக இரட்டிப்பாக உன் வாழ்க்கையில் செல்வமும் சந்தோஷமும் வந்து சேரப்போகுதுன்னு அர்த்தம். 3ங்கிற எண்ணெய் தொட்டிருந்தீன்னா இனி முப்பரிமாணமும் முக்காலமும் உன் வாழ்க்கையில் நீ முக வளர்ச்சியோட மகிழ்ச்சியோட வாழும்படி உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ புரிஞ்சுக்கிட்டியா? 1ங்கிறது நீ பெறக்கூடிய முதலிடத்தை சொல்லுது. 2ங்கிறது ரெட்டிப்பான செல்வத்தையும் சந்தோஷத்தையும் நீ பெறப்போறன்னு சொல்லுது. 3ங்கிறது உனக்கு மும்மடங்கு வெற்றியையும் நிகழ்காலம் கடந்த காலம் எதிர்காலம் நீ எல்லாத்தையும் உனக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்கக்கூடிய விஷயத்தை சொல்லுது. எந்த விஷயத்தை நினச்சி நீ பயந்துக்கிட்டு இருந்தியோ அது எல்லாத்தையும் இப்போ இந்த சாயப்பா முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். என் துணை உனக்கு இருக்கு, எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்குதுன்றத நீ புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. உன் மனசில் இருக்க பயத்தையும் வருத்தத்தையும் போக்கி உனக்கான காரியங்களை எல்லாம் நீ வெற்றிகரமாக முடித்து கொள்வதற்கு இந்த சாயப்பா உனக்கு துணையாக நிற்க போகிறேன். உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் வந்துட்டேன் அல்லவா? இனிமேல் நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ செய்ய வேண்டிய செயல்களை எல்லாம் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக செய்து முடிப்பதற்கு என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையை நன்மைகள் நிறைந்த நல் வாழ்க்கையாக இந்த சாயப்பா மாற்றி கொடுக்குறேன் என் செல்லமே. உன் மனசில் இருக்க சுமைகளையும் பாரங்களையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ தைரியமாக போய்கிட்டே இரு. வருத்தத்தை போட்டுட்டு, அதாவது வருத்தத்தை தூக்கி போட்டுட்டு பொறுமையாக உன் இலக்கை அடைவதில் வேலை செய். உனக்கு துணையாக இந்த சாயப்பா எப்பொழுதும் இருப்பேன். நீ எதை நினைச்சும் கலங்கவோ பயப்படவோ வேண்டாம். யாரும் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்க நினைச்சாலும் நான் நினச்சா மட்டும்தான் அதை சிறப்பாக நிறைவேற்ற முடியும். உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ என் மேலே வச்சிருக்க பக்தியையும் நம்பிக்கையும் நான் ஒருபோதும் பொய்யாக போக விட்டுட மாட்டேன். நானே வந்து உனக்கு நல்ல வழிகாட்டி நீ நினைச்ச காரியங்களை எல்லாம் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தரப்போகிறேன். உன் மனசில் எந்த விஷயத்தை போட்டு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அதை அனைத்தையும் சரி செய்ய போகிறேன். உனக்கு ஒரு தெளிவான முடிவை கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக்க நான் வந்துட்ட பிறகு இனிமேல் நீ எதுக்கும் கவலைப்படாத. என்னை நம்பு. நீ என்ன சொன்னாலும் அதை உனக்கு சிறப்பாக நான் முடிச்சு கொடுக்குறேன். இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமேல் நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம் என் செல்லமே. கடுமையான மன போராட்டத்தில் இருக்கும் உனக்கு அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உண்டாக்கி தரப்போகிறேன். இந்த நிகழ்காலம் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் இது நிரந்தரமற்றதுன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த நிகழ்காலத்தில் நடக்கிற நல்லதையும் கெட்டதையும் பெருசாக யோசிக்கவோ வருத்தப்படவோ அதிகமாக ஆடவோ வேண்டாம். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் காலம் மாறி உனக்கான நல்லது நடக்க தொடங்கும். அது மட்டுமல்ல, உன் வருங்காலத்தையும் உனக்கு வசந்த காலமாக நான் மாற்றி தரப்போகிறேன். என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வச்சு செயல்படும் போது நானே உனக்கான நல்ல வழியை காட்டுவேன். நீ ஒருபோதும் எதையும் யோசித்து பயப்பட தேவையில்லை. நீ பயப்படும்படியோ கலங்கும்படியோ எதுவும் நடக்கவும் நான் விட்டுட மாட்டேன். நீ கேட்டதையெல்லாம் நானே உனக்கு அள்ளி கொடுப்பேன். உன்னுடைய பக்தியையும் உன்னுடைய நல்ல குணத்தையும் பார்த்து நான் பெருமைப்படுறேன். உன் வாழ்க்கையை நீ விரும்பி ஆசைப்பட்ட வழியிலேயே கொண்டு சென்று உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க போகிறேன். என் அன்பு பிள்ளையானே, இனிமேல் எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். இந்த சாயப்பா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்னு உறுதியாக நம்பு. உனக்கு கஷ்டத்தை கொடுத்த மனிதர்களை மறந்து உன்னை குறை சொன்ன மனிதர்களை எல்லாம் மன்னிச்சுட்டு உனக்கு துரோகம் செய்தவங்களையெல்லாம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு உன் மனசை காயப்படுத்தும் விதமாக பேசிய மனிதர்களையும் தைரியமாக கடந்து போக கற்றுக்கோ. எப்போ நீ இவங்களெல்லாம் மறந்து மன்னிச்சு ஒதுக்கி வச்சுட்டு கடந்து போகணும்னு முடிவு எடுத்துட்டியோ இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிருவேன் செல்லமே. உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா இருக்கும்போது
நீ எதுக்காகவும் கலங்காதே. உன் மனசில் இருக்க தேவையற்ற குழப்பங்களை விலக்கி உனக்கான நல்ல மாற்றத்தை நான் உருவாக்கி தரப்போகிறேன். என்ன செய்ய போகிறோம், எப்படி வாழ போகிறோன்னு கலங்கிட்டு இருக்க உனக்கு மன தெளிவை உண்டாக்கி உனக்கான மகிழ்ச்சியையும் நானே உண்டு பண்ணுறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். இப்போதைய சூழ்நிலைகள் கஷ்டமாக இருக்கேன்னு நினச்சி தானே கலங்குற. உன் கர்ம வினைகளை எல்லாம் அகற்றி உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்குறேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தர நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. என்னை நம்பி நீ முயற்சி செய்யும் போது எல்லா விதத்திலும் உனக்கு முன்னேற்றம் உண்டாகும். உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. உன்னை நம்பிக்கை துரோகத்தால் வீழ்த்தியவர்களை நினச்சி நீ ஒருபோதும் நிம்மதி இழந்து கலங்க வேண்டாம். யார் உனக்கு எதிராக என்ன செஞ்சாலும் அவர்களுடைய கர்மவினை அவர்களை கண்டிப்பாக தண்டிக்கும். நீ அதை பற்றி யோசிக்காம இந்த சாயப்பா நான் உன் கூட இருக்கேன்ற நினப்போட தைரியமாக வாழ பழகு. உன் வாழ்க்கையில் கிடைச்ச ஒவ்வொரு தாமதத்தையும் தள்ளிப்போன விஷயங்களையும் தோல்வி நினைக்காதே என் செல்லமே. ஒரு விஷயம் நடக்காமல் தள்ளி போகுது, தாமதமாகுதுன்னா அது உன்னை இன்னும் வலிமையுள்ள தைரியமுள்ள ஆளாக மாற்றுறதுக்கான நேரம்னு புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக காத்திரு. உனக்கு எதை எப்போ செஞ்சு கொடுக்கணுமோ சரியான நேரத்தில் நான் சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன். உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க உன் சாயப்பா இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாதே. ஒவ்வொரு நாளையும் உனக்கு கிடைச்ச ஒரு புது வாய்ப்பாக நினச்சிக்கோ. நேற்று நடந்ததை நினச்சி இன்னைக்கு நீ கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு நீ செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன முயற்சியும் நாளைக்கு உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்ன்றதை புரிஞ்சுக்கோ. என்னை நம்பும் உனக்கு எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி இந்த சாயப்பா செய்ய போகிறேன். என்னை நம்பியும் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் குறையலன்னு தானே வருத்தப்படுற. உன் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு வச்சுருக்கேன். அதையெல்லாம் தர வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன். நீ எப்போவும் உனக்கு மேலே இருக்கிறவங்கள மட்டும்தான் கவனிக்கிறே தவிர உனக்கு கீழே இருக்கவங்கள பார்க்கவே மாட்ற. அதனால தான் உன் மனசில் எப்போவுமே நீ குறைவாக இருப்பது போலவும் உனக்கு எல்லாமே குறைவாக இருப்பது போலவும் நீ கீழேயே இருக்கிற மாதிரியும் கஷ்டப்படுற மாதிரியும் தோணிக்கிட்டே இருக்கு. உனக்கு கீழே உன்னை விட கஷ்டப்படுறவங்களையும் உடல் ஆரோக்கியமற்ற தெம்பில்லாமல் வாழ்க்கையில் துயரத்தோடு வாழ்பவர்களையும் கை காலை அது இதுன்னு இல்லாமல் உடல் ஊனமுற்று இருப்பவர்களையும் நீ பார்க்கும்போது தான் அவங்களுக்கு கொடுக்காத எவ்வளவோ விஷயங்களை நான் உனக்காக அள்ளி கொடுத்துருக்கேன்றது உனக்கு புரிய வரும். அதுக்காக நீ கவலைப்பட வேணாம். நீ கேட்டதை கண்டிப்பாக நான் உனக்கு கொடுக்க தான் போகிறேன். நீ எதுக்காகவும் வருத்தப்படவோ வேதனைப்படவோ கூடாது என் செல்லமே. கண்ணீர் மல்க நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களை எல்லாம் கூடிய சீக்கிரம் இந்த சாயப்பா உன் கைகளில் வந்து ஒப்படைக்கிறேன். நீ அழுகுவதை நிறுத்து. தாங்க முடியாத வலிகளையும் சுமைகளையும் பொறுத்து கொண்டு வாழும் உனக்கு கூடிய சீக்கிரம் இந்த நிலையை முடிவுக்கு கொண்டு வருவேன். உன் மன குழப்பங்களை அகற்றி உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். கூடிய சீக்கிரம் உன் கஷ்டகாலங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகுது. நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுத்து என் அருளால் உன்னை நல்லபடியாக உயர்த்த போகிறேன். உனக்கு என்றும் துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றிகளை தருவேன். என்னை மனசில் நினச்சிக்கிட்டு நீ செய்த எல்லா வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி என் அருளால் நானே உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன் என் செல்லவி. நீ தேடுறது கிடைக்காது, நீ ஆசைப்படுறது நடக்காது நீயே நினச்சிக்கிட்டு முடிவெடுத்துக்கிட்டு எதுக்காக வருத்தப்படுற? எந்த விஷயம் கிடைக்காது நீ நினச்சியோ அது நிச்சயம் தானாக உன்னை தேடி வரும். எது நடக்காதுன்னு கவலைப்பட்டியோ அதையும் நானே முன்னின்று உனக்கு நடத்தி கொடுப்பேன். உனக்காக எழுதப்பட்ட எடுத்து வச்ச அனைத்தையும் கண்டிப்பாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்குறேன். நீ எப்போதும் தைரியமாக இருக்கணும்.